வணக்கம் நண்பர்களே. நெல்லையிலிருந்து மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையா பேசுகிறேன். இந்த காணொளியை கண்டேன். எனக்குள் சிறகடித்த சிந்தனை துடிப்புகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த குழந்தைக்கு அந்த குழந்தைகள் கொடுக்கும் அந்த அன்பை பாருங்கள். பாகுபாடு இல்லாத இந்த இனிய பரிமாற்றத்தை பாருங்கள். பழைய செய்தித்தாளின் மேல் நடைபெறும் இந்த பரவசத்தை பாருங்கள். எழுத்துக்கள் அத்தனையும் இந்த உயிர்களின் கால்கள் பட்டு உயிர் பெற்று விடுகின்றனவோ, அந்த தாளும் சற்று நெகிழ்ந்துதான் கொடுக்கிறது. அணில் பிள்ளைகளின் அன்பை பாருங்கள். உற்சாகமாக அந்த குருவி குஞ்சுக்கு உணவு ஊட்டும் அந்த அற்புதத்தை பாருங்கள். சிலிர்ப்பாய் சிறகுகள் மெல்லியதாக அதிர எந்தவித நிபந்தனைகளும் இல்லாத அந்த அப்பழுக்கற்ற அன்பை பாருங்கள். வாய்பிளக்கும் குருவி குஞ்சுக்கு ஊட்டப்படும் உணவு உலகத்தரம் வாய்ந்ததான். இயல்பாய், இயற்கையாய், நிர்பந்தமில்லாமல் தானாகவே நடக்கும் இந்த உயிரோட்டத்தை கவனித்தால் கண்கள் ஆனந்த ஊற்றெடுக்கிறது. இந்த பிள்ளைகளின் பாசம் மிகவும் பரந்தது, எல்லைகளே இல்லாதது, வழிபாடுகளுக்கும் அப்பாற்பட்டது, பல ரக பிரார்த்தனைகளையும் கடந்த உன்னதமான புனிதம் இது. வாய்ப்பேசாத இந்த வள்ளல்களை பாருங்கள். பெருமை பேசாமல் பெற்றிடும் இந்த குஞ்சை பாருங்கள். இந்த பிள்ளைகள் நிறைய இந்த மனித பிறவிகளுக்கு உணர்த்தியிருக்கிறார்கள். ஆம், அன்பு எங்கும் பாயும், அதற்கு எல்லைகள் கிடையாது. அதை கட்டுப்படுத்த எந்த சக்தியாலும் முடியாது. பரிமாற்றங்கள் பரம்பொருளால் நிகழ்த்தப்படுகிறது.